ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இஸ்கான்மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18ஆம் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 16 படிக்க போகிறோம். சாப்டர் 16 படிக்கலாம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானானஞ்சன சாலக்யா சக்ருஷுத்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு சாப்டர் 15 படித்தோம். அதை பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துறேன். அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதீக பந்தத்தையும் பெறுகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகார தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீகத்தில் பக்குவம் அடைகிறார்கள். அதுதான் இன்னைக்கு படிக்க போறோம். ஓகே, நேற்றுக்கு இது முன்னோட்டத்தை சொல்லிட்டேன் முதல்ல. இப்போ சாப்டர் 15ல என்ன படித்தோங்கிறது சொல்லலாம். நேற்றுக்கு என்ன படித்தோம்? உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலமரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள் கிளைகள் கீழே. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கே இருக்கும். அதை மாத்திரம் தெரிஞ்சுட்டு இருந்துக்கணும். ஓகே, அரச மரம், அதில் 15வது அத்தியாயத்தில் ஜட உலகம் என்னும் அரச மரம் விளக்கப்பட்டது. அதிலிருந்து வரும் உபவேர்கள் உயிர் வாழியின் மங்களமான அமங்கலமான செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டன. முக்திக்கான பாதையில் முன்னேற்றம் பெறுவதற்கு சத்துவகுணத்தின் செயல்கள் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. சமுதாயத்தின் வாழ்வின் அடிப்படையில் 4 பிரிவாகவும் தொழிலின் அடிப்படையில் 4 பிரிவாகவும் பிரிக்கும் அமைப்பு வர்ணாசிரம தர்மம் என்று அறியப்படுகிறது. வர்ணாசிரம அமைப்பில் துறவு வாழ்வை ஏற்றுள்ள சன்னியாசி மற்ற எல்லா சமூக நிலைகள் மற்றும் அமைப்பில் உள்ளவர்களுக்கு தலைவராக அல்லது ஆன்மீக குருவாக விளங்குகிறார். சன்னியாசி என்பவர் தனியாக பரமபுருஷ பகவானுடைய கருணையை மட்டுமே அவர் நம்பி இருக்க வேண்டும், அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். இது வரைக்கும் நேற்றுக்கு பார்த்தோம். ஓகே, இன்னைக்கு என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸ்லைட் வைஸ் பார்க்கலாம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா, தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். 15ல் பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல், இந்த உலகின் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், இதெல்லாம் 15ல் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது தேவ மற்றும் அசுர சுவபாவங்கள், அசுர குணம், அசுர சுவபாவங்களின் விளைவுகள், முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய தேர்வுகள். இதெல்லாம் தான் இன்னைக்கு சாப்டரில் கவர் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ 16.123 ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு மீனிங் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 1, 2, 3ங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் தான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வீக குணங்கள். எத்தனை குணங்கள் இருக்கு? தெய்வீக குணங்கள் 26 இருக்கு. பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதனை சார்ந்தவை. ஓகே,
சொல்லுங்க, இந்த புக்கில் என்ன இருக்கு பார்க்கலாம். இதில் வந்து இந்த சாப்டரில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது 16வது சாப்டரில் வர்ணாசிரம அமைப்பில் துறவு வாழ்வை ஏற்றுள்ள சன்னியாசி மற்ற எல்லா சமூக நிலைகள் மற்றும் அமைப்பில் உள்ளவர்களுக்கும் தலைவராக அல்லது ஆன்மீக குருவாக விளங்குகிறார். அந்த பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன். வாழ்வின் துறவு நிலையை பின்பற்ற வேண்டிய பற்பல சட்ட திட்டங்கள் உள்ளன சன்னியாசிங்கிறவருக்கு. அவை எல்லாவற்றிலும் முக்கியமானதாக பெண்ணுடன் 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 பெண்ணுடனான நெருங்கிய உறவுகள் எல்லாவற்றையும் ஒரு சன்னியாசி தவிர்க்க வேண்டும். தனி இடத்தில் ஒரு பெண்ணுடன் பேசுவதற்கு கூட அவர் தடுக்கப்படுகிறார். சன்னியாசிகளுக்கு இலக்கணமாக திகழ்ந்த பகவான் சைத்தன்யர் பூரியில் இருந்தபோது அவரது பெண் பக்தர்கள் தங்கள் மரியாதைகளை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க கூட அவருக்கு அருகில் நெருங்க முடியாது. தூரமான இடத்திலிருந்து விழுந்து வணங்குமாறு அவர்களை அறிவுறுத்தப்பட்டனர். இது பெண் வர்க்கத்தின் மீதான வெறுப்பின் அடையாளம் அல்ல, மாறாக பெண்களுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ளக்கூடாது என்ற சன்னியாசியின் மீது விதிக்கப்பட்டுள்ள நெறிமுறையாகும். ஸோ அதனால வந்து அவள்லாம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஒரு அடுத்த விஷயம் ஞான யோக வியவஸ்திதின்னு ஒரு அறிவை விருத்தி செய்வதில் ஈடுபடுவதாகும். ஆன்மீக முன்னேற்றம் என்னும் தங்களது உண்மை வாழ்வை மறந்துவிட்ட குடும்பஸ்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஞானத்தை விநியோகிப்பதே சன்னியாசின் வாழ்வாகும். அந்த சன்னியாசியோட வாழ்வு என்னன்னா, அவள் வந்து எல்லாத்தையும் படித்து வேதங்கள்லாம் கற்று அறிஞ்சிட்டு மற்ற வாழ்க்கெல்லாம் கிரகஸ்தர்கள்லாம் இப்போ நம்மள மாதிரி வாழ்க்கலாம் தெரியாத வாழ்க்கெல்லாம் அதை பற்றி விவரமாக எடுத்து சொல்லக்கூடியது சன்னியாசிக்கு தான் இருக்குது. இருப்பினும் அவர் பிச்சைக்காரர் என்று பொருள் அல்ல. அவர் வந்து அவர் வீடு வீடாக சென்று பிச்சை எடுக்கணும். அந்த மாதிரி தான் எடுத்து சாப்பிடணும் அவள்லாம். அந்த எடுக்க வேண்டும். இருப்பினும் அவர் பிச்சைக்காரர் என்று பொருள் அல்ல. தெய்வீகத்தில் நிலை பெற்ற ஒருவனது குணங்களில் பணிவும் ஒன்றாகும். அத்தகைய வாழ்வு அத்தகைய தாழ்வான அடக்கத்துடன் சன்னியாசி வீடு வீடாக செல்கிறார். உண்மையில் பிச்சை எடுக்கும் நோக்கத்துடன் அல்ல, மாறாக குடும்ப வாழ்வில் உள்ளவர்களை கண்டு அவர்களை கிருஷ்ண உணர்வுக்கு எழுப்புவதற்காகவே. இதுவே சன்னியாசியின் கடமை. ஓகே. அதனால வீடு வீடு அவள்லாம் போறா. அவள்லாம் எல்லாத்தையும் தழிஞ்சு தழிஞ்சு பேசுறாங்க. அவளோட சன்னியாசி அப்படிதான் இருக்கணும்னு இருக்கு. அது பிரகாரம் தான் அவ இருப்பா. ஓகே. இல்லறத்தவர்கள் செய்யப்படும் மற்றொரு செயல் யாகம். ஏனெனில் யாகம் செய்வதற்காக பெருமளவில் பணம் தேவைப்படுகிறது. வாழ்வின் மற்ற நிலைகளில் இருப்பவர்கள் பிரம்மச்சாரிகள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசிகளிடம் பணம் கிடையாது. அவர்கள் யாசித்து வாழ்பவர்கள். எனவே பலவிதமான யாகங்களை செய்தல் குடும்பத்தினர்களுக்கானது. யாகம் நிறையா பண்ணுறதுனா குடும்பத்தில் கிரகஸ்தர்கள் தான் பண்ணுறா. அவர்கள் வேத இலக்கியங்களில் விதிக்கப்பட்டிருக்கும் அக்னிஹோத்ரா யாகம் முதலியவை செய்ய வேண்டும். ஆனால் தற்சமயத்தில் இத்தகைய யாகங்கள் நடத்த பெருமளவில் செலவு செய்ய வேண்டியிருப்பதால் எந்த இல்லறத்தானும் இவற்றை செய்வது சாத்தியமல்ல. அதனால் இந்த யுகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட மிகச்சிறந்த யாகம் சங்கீர்த்தனை யாகம் ஆகும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே எனும் இந்த சங்கீர்த்தனை யாகம் மிகச்சிறந்த யாகமும் செலவுகளற்ற யாகமும் ஆகும். இதை யார் வேண்டுமானாலும் ஏற்று பலன் பெறலாம். எனவே தானம், புலனடக்கம், யாகம் செய்து இது ஆகிய மூன்று விஷயங்களுக்கும் இல்லறத்துக்கானவை. ஸோ இல்லறத்தில் இருக்கிறவெல்லாம் கிரகஸ்தர்கள்லாம் நம்ம என்னென்ன பண்ணணும்? தானம், புலனடக்கம், யாகம் செய்யணும். ஓகே. அஹிம்சை அப்படின்னா என்ன? அஹிம்சைனா உயிர் வாழ்வின் வாழ்க்கை பரிணாமத்தை தடுக்காமல் இருப்பதாகும். உடல் கொல்லப்பட்ட பிறகு ஆன்மீ ஆன்ம பொறி ஒருபோதும் மரணம் அடைவதில்லை என்பதன் காரணத்தால் மிருகங்களை புலனூர்ச்சிக்காக கொள்வதில் எந்த தீங்கும் இல்லை என்று ஒருவன் எண்ணக்கூடாது. போதுமான அளவு தானியங்கள், பழங்கள், பால் ஆகியவை இருக்கும் போதிலும் மிருகங்களை உண்பதில் மக்கள் மயங்கி உள்ளார்கள். மிருகங்களை கொள்வதற்கு எந்த அவசியமும் இல்லை. இந்த விதி அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. வேறு வழியே இல்லை என்ற பட்சத்தில் மிருகங்களை கொல்லலாம். இருப்பினும் அது யாகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். எப்படியானாலும் தேவையான அளவு உணவு மனித சமுதாயத்தில் இருக்கும்போது ஆன்மீக உணர்வில் முன்னேற்றம் அடைய விரும்பும் நபர்கள் நிச்சயமாக மிருகங்களுக்கு தீங்கிழைக்க கூடாது. ஓகே. அதுதான் உண்மையான அகிம்சை. உண்மையான அகிம்சை என்றால் யாருக்கும் தத்தமது வாழ்வின் முன்னேற்றத்தில் தொல்லை கொடுக்காமல் இருப்பது என்று பொருள். மிருகங்கள் ஒரு வகையான மிருக மிருக இடத்தில் மிருக
மிருக இனத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாறுதல் அவை நமது வாழ்வின் பரிணாம வளர்ச்சியில் முன்னேறி கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட மிருகம் கொல்லப்படும் போது அதன் முன்னேற்றம் தடைபடுகிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ எஸ்பெஷலி பசுவதை பண்ணக்கூடாதுங்கிறது தான் முக்கியமானது. எஸ்மா. சங்கரி மாதாஜி 16.4 படிங்க. எஸ் மாதாஜி. தம்போ தர்போபிமானஸ்ய क्रोध पारुष्यम एवच अज्ञानं साभिजातस्य पार्थ संपदम आसुरी. ரிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு குணமாகும். அசுர இயல்புன்னா என்ன? தமோ குணத்தில் இருப்பார். அசுர அவளோட இதெல்லாமே எல்லாமே தப்பு தான். வீண் அபிமானம் வச்சிருப்பா, அகந்தை ரொம்ப ஈகோ ஜாஸ்தியா இருக்கும், தற்பெருமை செல்ஃப் பூஸ்டிங் தன்னை பற்றியே பீத்தின்னு இருப்பாவா, கோபம் எக்கச்சக்க கோபம் இருக்கும், கொடூரம் இருக்கும், ஆத்திரப்பட்டு இருப்பா இன்னொருத்தரை பார்த்து, அறியாமை இம்மெச்சூர்டு பீப்புள் வாழலாம் அசுர இயல்புடைய குணங்களாகும். என்ன இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. நரகத்துக்கு போறதுக்கு வேணுங்கிற ராஜபாதை நல்ல அமக்கலமா போட்டு ரெட் கார்பெட் போட்டு நரகத்துக்கு போறதுக்கு நம்மளை கூப்பிடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு அதுதான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கேன். கொள்கைகளை பின்பற்றாவிடினும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகிறார்கள். ஓரளவு கல்வியையோ மிகுந்த செல்வத்தையோ அடைந்து விட்டால் அவர்கள் எப்போதும் கர்வத்துடனும் அகந்தியுடன் இருப்பார்கள். அவள்லாம் என்ன பண்ணுவா, கொஞ்சம் போல படிச்சுட்டோம் அப்படின்னாக்கா வீட்டில் யாரையும் மதிக்க மாட்டா. நான் படிச்சச்சு, ஐஎம் அ லேர்னர் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப பீசிட்டு அலைஞ்சிட்டு இருப்பா. அதே மாதிரி ஏதாவது வேலைக்கு போகிறோம், நம்ம வேலைக்கு போனால் சம்பாதிக்கிறோம், நான் தான் படித்தேன், நான் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு தான் நினச்சிட்டு தன்னை பற்றி தான் செல்ஃப் பூஸ்டிங் பண்ணி அந்த கர்வமும் ப்ரைடும் அந்த மாதிரியோடு தான் இருப்பாவா. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னா எப்படி இருக்கணும்? ஹம்பிள்னஸோடு இருக்கணும். எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசியால் தான் நம்ம இப்படி இருக்கோம். நம்ம இப்படி இருக்கோம்னா இப்போ பகவத்கீதையை உட்காந்து நம்ம கேட்குறோம். இத்தனை பேர் ஒரு 15 பேர் உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம். இதுக்கு கேட்கறதுக்கு காரணம் யாரு? கிருஷ்ண பகவான் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும். எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசி தான். நான் ஆசைப்பட்டேன், காத்தால எழுந்துட்டேன், நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணேன் அப்படின்னு நம்மளே தான் பண்ண ஆத்மா பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது. பரமாத்மா கூட இருந்து அந்த ஆத்மாவை பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இருக்கும். எஸ்மா. 16.5 படிங்க. எஸ் மாதாஜி. दैवी संपत्ति मोक्षाय निबन्धाया सुरीमता मासुज संपतम दैवी अभिजातोसी पांडव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. இப்போ அசுர குணத்தை பார்த்தாச்சு, இப்போ தெய்வீக குணங்களை பார்த்துட்டு இருக்கோம். அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்க. தெய்வீக குணம் இருந்ததுனாக்கா நம்ம முக்தி அடையிறதுக்கு வழி இருக்கு இல்லையா? கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனால் அசுர குணங்கள் இருந்தால் அதெல்லாம் பந்தப்படுத்துவே. ஆனால் பாண்டுவின் மைந்தனே அர்ஜுனா, நீ என்ன உனக்கு வந்து கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களோட நீ பிறக்கிறதையே தெய்வீக குணங்களோட பிறந்திருக்க. அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். அவன் போரில் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதால் அதில் அவனது ஈடுபாடு அசுரத்தனம் அல்ல. அவன் அதனால நன்மை தீமையை அதில் உட்காந்து கால்குலேஷன் போட்டுன்னு பார்க்குறான் இல்லையா? ஐயோ ரொம்ப தீமை தான் ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்ட்டு இருக்குறான். அதனால அவனுக்கு அசுரத்தன்மை இருக்குன்னு அர்த்தம் இல்லை, பந்தம் இருக்குது. அசுரத்தன்மைக்காரால் தான் பந்தப்படுத்துறவாழலாம். அதனால இவன் அப்படி இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவன் வந்து மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மன், துரோணன் முதலியோர் பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். அந்த மாதிரி பெரியவாள்லாம் சாகணுமா அப்படிங்கிறது தான் அவன் மனசில் நினைச்சது. இதிலிருந்து கோபம், வீண் அபிமானம், கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியனுக்கு எதிரியின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீக தன்மையாக கருதப்படுகிறது. கடமையில் இருந்து விலகல் அசுரத்தன்மையாகும். அதாவது ஒருத்தருக்கும் ஒரு கடமை. இப்போ நம்மளாம் வந்து இப்போ வாரில் போய் நம்ம ஃபைட் பண்ணுன்னு சொன்னால் நமக்கு முடியுமா? முடியாது. அதுக்கு அவளுக்கு சத்திரியனோட தொழில் என்ன? குலதர்ம தொழில். அவனுக்கு ஃபைட் பண்ண வேண்டியது. அவன் அந்த தொழிலை பண்ணனா தான் அவன் பாவம் அசுரத்தன்மைக்கு போகிறான். அவன் ஃபைட் பண்ண வேண்டியது அவனோட கடமை அப்படின்னு சொல்கிறார். ஓகே. அதே மாதிரி பிராமணத்தில் முதல்ல பிராமணன்ஸ் வேதங்கள்லாம் படித்த பிராமணர்கள்லாம் அவளால் வேதங்கள்லாம் படிச்சுட்டு அவளை போய் போரில் போய் பண்ணுன்னு சொன்னால் அவளுக்கு அதெல்லாம் பாவம் அது இதுன்னு அவள் சொல்லிட்டு அவளால் பண்ண முடியாது. அவளுக்கு அது அகேன்ஸ்ட். அப்போ அவள் அசுரத்தன்மையை பக்கம் போயிடுவாள்.
புரியுதா? அதனால நம்ம வந்து அந்தந்த அவளுக்கு கொடுத்த தொழிலுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம இது பண்ணணும். இப்ப விவசாயம் பண்றவன கொண்டு வந்து ஆஃபீஸ்ல உட்காந்து நீ வந்து இந்த சாஃப்ட்வேர்ல இந்த இத பண்ணுப்பா, அத பண்ணுப்பான்னா அவனால என்ன பண்ண முடியும்? அவன் விவசாயம் பண்றான்னா விவசாயம் தான் பண்ணணும். அது பண்ணினா அது ஓகே. அது அவனுக்கு அவன் குல தர்ம தொழில். அவன் அத விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்தா அதுதான் அசுரத்தன்மை. அவள் தொழில விட்டுட்டு வேற இடத்துக்கு போறது பேர் தான் அசுரத்தன்மை. ஓகே. கடமையிலிருந்து விலகுதல் தான் அசுரத்தன்மை. பிரித்தாவின் மைந்தனே, இந்த உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழ்களில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். 2 டைப் இந்த உலகத்துல இருக்காங்க. உசிரோட உயிர்வாழிகள்னா ம உ உ உயிரோட இருக்கிறவாளாம். அவள்லாம் 2 டைப். தெய்வீகமானவர்கள் ஒண்ணு, அசுரர்கள் என்பது. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு கூறியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இத்தனை நேரம் நிறைய நம்ம தெய்வீக குணங்களை என்னென்னங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அசுர குணம் என்னன்னு பார்க்கலாம். கட்டுண்ட உயிர்வாழிகளின் இந்த உலகில் 2 பிரிவாக பிரிக்கப்படுகிறார்கள். தெய்வீக குணங்களுடன் பிறந்தவர்கள் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். அம் இது சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவர் அசுரத்தன்மை உடையவர். நமக்கு என்ன மனசுல தோணுதோ காத்தால சீக்கிரம் எழுந்துருன்னு சொல்றது. நமக்கு இப்போ பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சது. காத்தால 5 மணிக்கு எழுந்துருங்கிறத விட்டுவிட்டு ராத்திரி 11 மணிக்கு தான் காத்தால எழுந்திருப்பேன். அப்படின்னாக்க அது அசுரத்தன்மை. நமக்கு என்ன இருந்தோ அந்த மாதிரி டயத்துல கரெக்ட்டா பண்ணணும். அத விட்டுட்டு ராத்திரிக்கு 10 மணிக்குள்ள படுத்துடணும். அத விட்டுட்டு ராத்திரி 2 மணிக்கு தான் படுப்பேன் அப்படின்னு படுத்துக்கிறவலாம் அதெல்லாம் அசுரத்தன்மைகள். ஓகே. அது இல்லாம நம்ம அவாளோட தொழிலுக்கு ஏத்த மாதிரி அத தெய்வீக குணங்கள் வந்து அது அவள்லாம் ஏர்லி டூ பெட், ஏர்லி டூ ரைஸ் எல்லாமே அவள் நல்ல கதைகள் தான். பகவானோட நாமத்தை எப்போதும் உச்சரிச்சுட்டு இருப்பா. அதெல்லாம் அசுரத்தன்மைகள் அவள்லாம் கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் அதுல. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. ஒரே வார்த்தை. அவள்கிட்ட தூய்மை கிடையாது, நடத்தை கிடையாது, நல்ல நடத்தை கிடையாது, கெட்ட கெட்ட காரியங்கள்லாம் தான் பண்ணிட்டு இருப்பா. வாய்மை, உண்மை பேச மாட்டா. ஏன் வாய்மை உண்மை பேச மாட்டா? அவளுக்கு எப்ப பார்த்தாலும் பணம் தேவைப்படுது. இங்க இந்த பிக்சர்ல என்ன போட்டிருக்கு? அவள்லாம் போய் எல்லாம் குடி குடிக்கிறதுக்காக போறா. அங்க குடி குடிக்கிறதுக்கு போறதுக்கு, அதுக்கு போகணுங்கிறதுக்கு சின்ன பசங்கள்லாம் வீட்லேருந்து அம்மா அப்பாயிலேருந்து, அப்பா அப்பாயிலேருந்து பணத்த திருடிட்டு போவா. அதெல்லாம் நல்ல காரியமா? தப்பு. அதனால அதெல்லாம் அசுரத்தன்மைகள். ஸோ குடி குடிக்கிறதுங்கிறது தப்பு காரியம். அதுக்கு வந்து வேற திருடுறது வேற இன்னொரு பாவம். ஒரு பாவத்துக்கு 2 பாவம் பண்ணாத. அவகிட்ட காசு கிடையாது. அவ எங்க போவா? எப்ப பார்த்தாலும் போயிட்டு இது மாரி பார்ட்டிக்கு போகணும்னு பணம் வேணும்னு எங்கேருந்து போறது? அதனால அந்த மாரி அவள்ட்ட தூய்மை கிடையாது. சுத்தம் கிடையாது. பியூர் அட் ஹார்ட் கிடையாது. கெட்ட காரியங்கள் தான் பண்ணிட்டு இருப்பா. அதனால வாய்மை பொய் எப்ப பார்த்தாலும் பொய் தான் அவள்ட்ட இருக்கு. எங்கடா போயிட்டு வந்த? அப்படின்னு கேட்டா, நானா என் ஃப்ரெண்டு வீட்ல உட்காந்து படிச்சுட்டு வந்தேன். அதெல்லாம் தான் பொய். சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் பொய். ம். எஸ்மா 16.8 படிங்கோ. சங்கரி மாதாஜி. Yes, Mataji. Yes, Mataji. Satyam apradishtam te jagatapuranishwaram aparaspara sambhudam kimandyat kamahaitukam. அவர்கள் இந்த உலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றார்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணமே இல்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். ஓகே. இந்த உலகம் மாய கற்பனையில் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத, ஆள்பவர் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத, இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையினர் முடிவு செய்யும். எதுவுமே அவ எதுக்குமே அஸ்திவாரம் கிடையாது. ஒரு பில்டிங் கட்டணும்னா அதுக்கு அஸ்திவாரம் இருக்கணும். பேசிக் ஃபவுண்டேஷன். அவளுக்கு அசுரக்காரர்களுக்கெல்லாம் பேசிக் ஃபவுண்டேஷனே இல்லாத அந்த பில்டிங் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பில்டிங் எங்கேயாவது நிற்க முடியுமா? அந்த மாதிரி பர்மனெண்ட்டா நிற்க முடியாது. அழகு நாளைக்கு வீழ்ச்சி தான் அடையும் அது. அதனால அசுரத்தன்மையில் இல்லாம இருக்காம நம்ம இந்த தன்மையில இருக்கணும். தெய்வீக தன்மையோட இருக்கணும். அவளுக்கு காம இச்சையால் எப்ப பார்த்தாலும் காம இச்சை இருக்கும். காமத்தை தவிர அவளுக்கு வேற எதுவுமே காரணம் கிடையாது. கடவுள் எவரும் இல்லை என்று அவள்லாம் அது மாதிரி சொல்லிட்டு இருப்பா. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில வந்து தெய்வீக தன்மையோட இருக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் இந்த கலியுகத்துல ஒன்லி வே டு இதுங்கிறதுக்கு நமக்கு யாகம் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஒன்லி வே டு சாண்ட் த ஹோலி ஹோலி மகா மந்திரம், ஹோலி நேம்.
ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை ஒரு நாளைக்கு ஒரு மாலை கண்டிப்பாக பண்ணுங்க. ஒரு மாலைங்கிறது 108 டைம்ஸ். இதை தயவு செய்து எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு அதில் என்ன ஏதாவது உங்களுக்கு லைஃப்பில் சேஞ்ச் ஆச்சுன்னா எனக்கு தயவு செய்து மெசேஜ் கொடுங்க. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதனால அவள்லாம் என்ன பண்றா? அவளுக்கு அறிவு கிடையாது. எல்லாத்தையும் இந்த மாதிரி பேடு ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருக்கா அசுரர்கள். அதனால அவ என்ன பண்றா? இந்த உலகத்தை எப்படியாவது அழிச்சுடணும். உலகத்தை அழிக்கிறதுனா என்ன? எங்கேயாவது ஒரு பாம்பு போடுவோம், அங்க ஃபயர் வச்சுடலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த இடத்துல ஒரு கலவரம் மூட்டி விட்டுலாம், சண்டை போட்டு விட்டுருவா, பஸ்ஸை இடிக்கிறது. இதெல்லாம் அசுரர்கள் பண்ணக்கூடிய கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறாள். இந்த சின்ன நிலைமையிலேருந்து முத்தி போய் அதெல்லாம் பெரிய லெவலுக்கு போயிருது. அதுவும் பண்ணக்கூடாது. இந்த உலகம் மாயக்கற்பனையின் ஒரு ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத, ஆண்டவர் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத, இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையினர் முடிவு செய்து அந்த மாதிரி பண்ணியிருந்துக்கா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபட்டு அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். தூய்மையற்ற விரதங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பியூரா ஃபாஸ்டிங் பண்றதுன்னா நம்ம சின்சியரா பண்ணணும். அந்த ஃபாஸ்டிங்ல பூண்டை சேர்த்துக்கிறேன், வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன், அதெல்லாம் ஃபாஸ்டிங்க்கு நாட் அலோட் இல்லையா? அந்த மாதிரி தூய்மையற்ற விரதங்களை மேற்கொள்வா அவள்லாம். அப்புறம் இதை சாப்பிடக்கூடாது. இப்போ இஸ்கான்ல நம்ம வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? இது கிரெயின்ஸ் எல்லாம் சிறுதானியங்கள்லாம் சேர்க்காதீங்கோ, நம்ம சேப்பிள் ஃபுட் சப்பாத்தி சாதங்கள்லாம் சாப்பிடாதுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் வேணுன்ட்டே சாப்பிட்டு அந்த மாதிரி அந்த விரதத்துக்கு பங்கம் விளைப்பா. அந்த மாதிரிலாம் இருக்கிறவா யாரு? அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் எது பர்மனெண்ட்டாக இருக்கோ அதுக்கிட்ட அவள் போக மாட்டான். எது டெம்பரரியாக அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறதோ, ஒரு பார்ட்டி வைக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் தான் அவள் சந்தோஷப்பட்டு இருப்பாள். அதெல்லாம் அசுரத்தன்மை. இப்போ படிக்கிறதெல்லாம் அசுரத்தன்மைகளை பற்றி அவள் படிச்சிருக்கோம். அசுரர்களின் காமம் என்றும் அவர்களோட காமம் என்றும் திருப்தி அடைவதில்லை. நிரந்தரமற்ற விஷயங்கள் இருப்பதால் அவர்கள் எப்போதும் ஏக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர். அசுர மக்கள் மது, மங்கை, சூது, மாமிச உணவு ஆகியவற்றை மட்டுமே அதிகம் கவரப்படுகிறார்கள். அவள்லாம் யார் அசுர குணங்கள்லாம்? மது, மங்கை, சூது, மாமிச உணவு. இந்த 4த்தையும் அவள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணிட்டு இருப்பா. எது டெம்பரரியா இருக்கோ அதில் தான் அவள் கான்சன்ட்ரேஷன் போகும். பர்மனன்ட் இதுக்கு அவளுக்கு அவளோட புத்தி போகாது. சரியா? அதெல்லாம் அசுரர்களோட இது. எப்போதும் எங்கும் நிறைந்தவர்களால் உள்ளனர். அதனால அவள் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பா அவளோடது. ஓகே. இது மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அடக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறார்கள். நம்மளோட புலனுணர்ச்சிக்காக அவள் என்ன பண்றா? நல்ல பெரிய வேலையில் உட்காந்துருப்பா, நல்லா சம்பாதிப்பா, எல்லாத்தையும் எல்லா பணங்கள்லாம் எக்கச்சக்கமாக சேர்த்துன்னு வருவா. ஆனால் சேர்த்துன்னு வந்தாலும் என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் டெம்பரரியாக எடுத்துன்னு வந்துட்டு அதை காமத்துக்கும் அதுக்கும் இதுக்கும் பார்ட்டி பண்ணுறேன்ட்டு குடிக்கிறதும் எல்லாமே அதில் 4 பாயிண்ட் சொன்னீங்களே, அதெல்லாம் பண்ணக்கூடாததெல்லாம் அவள் பண்ணிட்டு அந்த மாதிரி அவள் லைஃப்பை எல்லாத்தையும் செல்வத்தையும் சேகரித்த செல்வத்தையும் இழந்து விடுவார்கள். அதுதான் அந்த அசுரத்தன்மையோட இது. அவள் சேகரித்த செல்வத்தை அப்படியே வச்சுக்க. ஆனா இவா சேகரிக்கவும் மாட்டா. யாரு? தெய்வீக தன்மையோடு எவ்வளவு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வந்துட்டார் மாதாஜி. வந்துச்சா? தேங்க்யூமா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. Hare Krishna. Hare Krishna. 1 minute, Prabhuji. Are you finished? After that, I'll take. No, it will not disturb your class. No problem, Prabhuji. I have come up to 12th sloka. It is having more than 24 slokas, no? Is it okay for you? You can also listen to our Tamil program, Prabhuji. Tamil class, if you are able to understand a little bit. Yeah, I'm understanding. Okay, Prabhuji. I will teach you. Okay, you finish after that. Okay, Prabhuji. What time has come? I can do one thing. I can 5 minutes just briefly talk to them. Better, no? I will make you co-host, Prabhuji. 1 minute. Yeah. Prabhuji, which name you have come?
Yes, Radha Govinda temple. Yes, Prabhuji. Hare Krishna, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் நீங்க எல்லாரும் அவருக்கு சொல்லுங்க. அவர் சொன்னாக்க நீங்களும் சொல்லணும். Hare Krishna. Hare Krishna, everybody. Hare Krishna. எல்லாம் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Everybody is happy. எல்லாரும் சந்தோஷமானு கேக்குறாரு பிரபுஜி. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna, Sandosham, Prabhuji. Okay, all fine. Today is which chapter today? 15, 16? 16 பிரபுஜி. 16. 16, very good. Okay, I'm now almost finishing, 3 more days. Yes, பிரபுஜி. Okay, so I'll just give them a brief on okay. Just briefly, I'll connect, Mataji. Yes. This is our temple, Shishi Radha Govinda Temple and Acharya Prabhupada. I'm inviting all of you that when you come to Mangalore, please visit us. We have a beautiful Radha Krishna deities. We are serving them here. புரியுதுதாம்மா உங்களுக்கு எல்லாம்? இது அவ இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள். அதுல இருக்கிற டெய்டி, பக்கத்துல இருக்கிறவர் ஸ்ரீலா பிரபுபாதா. அவரையும் வந்து வணங்குறதுக்கு இஸ்கான் மங்களூருக்கு உங்களை எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு. எல்லாரும் அங்க போய் பாருங்க. ஓகே? Okay, we have a beautiful guest house also. You can stay with us. அங்க தங்கும் விடுதியும் இருக்கு. அங்கேயும் போய் தங்கிக்கலாம். Okay, this is our temple. So you are in East Coast, we are in West Coast. நம்ம வந்து கிழக்கு சைடுல கடற்கரை பக்கம் இருக்கோம். இப்போ அவ மங்களூருங்கிறது இங்க இருக்கு, மேற்கு கடற்கரை அந்த கடற்கரை பக்கம் இருக்கு. Okay, this is my name. I was previously an engineer and now I'm involved in this course. இவர் தான் டெம்பிளுக்கு பிரசிடென்ட் நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. ஓகே, அவர் வந்து பிடெக் படிச்சிருக்காரு ஐஐடி கான்பூர்ல. அப்புறம் அங்கே படிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு அதில் இன்ஃபோசிஸில் வேலை பார்த்துட்டு இருந்தார். நல்ல பொசிஷன்ல இருந்தார். தென் அதுலேருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வேலையை விட்டுட்டு இந்த ஆன்மீகத்தில் அவருக்கு ரொம்ப லைக் வந்ததுனால ஸ்பிரிச்சுவல் லைனில் கம்ப்ளீட்டாக வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காரு. அவர் 27 வருஷமா இந்த லைனில் இருக்கார். ஓகே, My life changed in the college when I was interacting with students. When this Iskcon devotees came. I was 18-year-old, did not know what is life, why I'm living, what is the goal of life, who am I, does God exist? I did not know anything. I was very confused, distracted, disturbed. அவர் 18 வயசா இருக்கிறச்சே அவர் காலேஜில் படிக்கிறச்சே மற்ற இஸ்கான்லேருந்து வந்து எல்லாம் பேசுவாளாம். அப்புறம் ஒரே கன்ஃபியூஸ் தான், இது என்னத்துக்கு இந்த லைஃப், இது எப்படி பௌதிக உலகத்தில் இருக்கணுமா, ஆன்மீக உலகத்துக்கு நம்ம எப்போ போகிறது, இதெல்லாம் என்று ஒரே கன்ஃபியூஷன், ஒரே குழப்பத்திலேயே இருந்தார். அர்ஜுனன் எப்படி குழப்பமா இருந்து கிருஷ்ணர் அவருக்கு இது பண்ணார், அந்த மாதிரி அவ்வளோ குழப்பத்தில் இருந்தார் அவர் மட்டும். எஸ் பிரபுஜி. So I was involved in that temple construction in Bangalore for 10 years. Then when I came to Mangalore, I found a great opportunity because Mangalore is only colleges. அவர் என்ன பண்ணார், முதல்ல வந்து அங்கே 10 வருஷம் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அந்த இடத்துல இருந்தார். அதுக்கப்புறம் தான் இஸ்கான் மங்களூருக்கு வந்து நிறைய காலேஜஸ் எல்லாம் இருக்கு. அந்த மங்களூர்ல இருக்கிற காலேஜஸ்க்கெல்லாம் டீச் பண்றதுக்கு இங்க வந்துட்டார் இஸ்கான் மங்களூர். அங்க உட்காந்துட்டு கீர்த்தனை எல்லாமே பண்ணிட்டு இருந்தார் அங்க. So we were doing only this for 20 years. 20 வருஷமா பண்ணிட்டு இருந்தார் இந்த மாதிரி அவர். So I was teaching in colleges. It is you cannot teach Gita because we have made a country into secular country. So I had another way, science and spirituality, philosophy, and we did this for our team was engaged for 20 years in this work, and we used to spend a lot of time, and it was a very, very satisfying engagement. But I changed from 30-year-old boy, young boy, 50-year-old man.
அவர் வந்து முதல்ல இதுங்கும் போது அங்கே காலேஜில் எல்லாம் போய் பகவத்கீதை எல்லாம் சொல்லி தரக்கூடியது இல்லையா, அதனால அவர் என்ன பண்ணார், அது மெதுவாக அதுலேருந்து ஸோ இது மாதிரி பண்ணி எப்படிங்கிறத ஜனங்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் புரியுற மாதிரி சோஷியல் செல்ஃப் ரியலைசேஷன் அந்த மாதிரி சொல்லி கொடுத்து அப்படி ஜென்ரலாக சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சுட்டார். We also actively distribute books in Mangalore, and we also did big festivals. இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் ரிலீஸ் பண்ணணும், அப்பப்போ கொண்டு போய் வியாபாரம் பண்ணணும். அதெல்லாமும் சன்னியாசியா இருக்கிறவளுக்கு அதெல்லாம் அவளுக்கு பண்ண வேண்டியது ஒரு இது. Even that was not building any result for us. Somehow no result. Now big result coming. Even though we are spending, this is a big festival. We spent 5 lakh rupees, huge auditorium, 10,000 people came. But people take up chanting, people read Bhagavad Gita, they accept Krishna. Big result was not coming. அப்பெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இப்போ நல்லாவே எல்லாமே பகவத்கீதையை வச்சு படிக்கிற ஆன்மீக நாட்டது எல்லாத்துலேயுமே நிறைய முன்னேற்றம் இருக்கு இப்போ. So we don't know what to do. அப்பெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல அவருக்கு. At that time, Corona came, and we thought now it is finished because temple is locked. 3 months I was sitting in temple. What to do? Because we cannot go out of the temple. 2 வருஷம் அந்த கொரோனா வந்துட்டு இல்லையா, அதனால லாக்டவுன் பண்ணிட்டு எல்லாரும் வீட்டில் உட்காந்துருக்கோம். நம்ம மாத்திரம் உட்காந்துக்கல, அவர் பிரபுஜியும் டெம்பிளையும் மூடியாச்சு, யாரும் உள்ள வர முடியாது. அந்த மாதிரி I think if you all remember, March was the time Corona started, and this is June. We don't know what to. At the June time, we got my guru gave me an idea. Why don't you preach online? And this is the first batch we started. Yes. அப்போ ஜூன் மாதம் மே மாதம் கொரோனா வந்தது. ஜூன் மாதம் இதை ஸ்டார்ட் பண்ணார், பகவத்கீதை ஆன்லைன் கோர்ஸ்னு ஆரம்பிச்சு விட்டார். அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் நான் சேர்த்துட்டேன் அந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட். Oh, you remember this poster? Yes. No, Prabhuji, I am also your student, no? No, from this poster? Yeah, from this poster. Yes. June. This poster you should keep somewhere. It change your life. So we thought only அப்பையிலேருந்து he started அது பண்ண ஆரம்பிச்சு 22 பேட்ச் பண்ணிட்டார். Okay. So this is the first batch, 2020. And I thought maybe 100 people will join. Only one class in the evening, not like we have 4 classes in a day. And I thought 25 people per class, maybe 100 people. But the registration was 10,000. முதல் ஸ்டார்டிங்லேயே என்ன ஆச்சு, அவருக்கு ஒரே ஒரு பேட்ச் தான், 7 மணிக்கு ஒரே ஒரு பேட்ச் தான் பண்ணார். அப்போ அதில் பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா 7 PM டெய்லின்னு போட்டுருப்பாரு. இப்போ எல்லாம் மாதிரி 4 பேட்ச் 5 பேட்ச் எல்லாம் கிடையாது, ஒரே பேட்ச் இருந்தது. அதுல ஏதோ 2500 வருவான்னு நினைச்சிருந்தார். ஆனாங்க அவருக்கு பார்த்தாக்க 10,000 பேர் ஜாயின் பண்ணிட்டார். Now 23rd batch is coming in April 11, next batch. ஏப்ரல் 11th அன்னைக்கு இப்போ அடுத்த பேட்ச் 23rd பேட்ச். 22nd முடிஞ்சிட்டு மார்ச்ல கிடையாது. மார்ச்ல இருக்கு, விருந்தாவன் யாத்திரா இருக்கு, அப்புறம் 2-3 வேலையெல்லாம் இருக்கு, அதனால வேண்டாம் நிறுத்திச்சு. So you're all welcome. Next March we have kept a time for Vrindavan Yatra, and around 1,000 people are coming. So we are busy in organizing the yatra. We are not doing any batch in the month of March. So you're all welcome to join. அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் எல்லாமும் ஜாயின் பண்ணணும்னா அவர்கிட்ட சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டைம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்காதீங்க, இப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். So we are very beautiful Radha Govinda deity. Please visit to Mangalore. அதனால ராதா கோவிந்தா டெம்பிள்ல அந்த டெய்டியை பார்க்கறதுக்கு நீங்க வாங்கோ எல்லாரும் அப்படின்னு சொல்றாரு. So reading Bhagavad Gita is very auspicious. Gita Shastra Midam Punyam. Anybody reads Bhagavad Gita, pathet his dooth. What happens? He goes to Vaikuntha. யாரு கீதா மகாத்மியம் இதை படிக்கிறதுக்கு முன்னாடி கீதா மகாத்மியம் படிச்சாக்க அவ்வளோ புண்ணியம். அதை படிச்சா அவளுக்கு நேரம் டைரக்டா வைகுண்டா தான். அதுக்கு நடுப்புற மறுபிறப்பு கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதே தான். Shastra also says, Aho batos pachobi gariyani ya jivagre vartate nama tubhyam. He says, please chant the name of Krishna. This person is so fortunate. Jiva agre, this person is so fortunate. On the tip of the tongue, Krishna Nam has come. So please become fortunate. Continuously chant the Nama of the Lord. நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம் இல்லையா, நம்மளோட நாக்கில் கிருஷ்ணர் தாண்டவம் ஆடுறார். நான் எப்போதும் சொல்ற மாதிரி அதே அந்த பாயிண்ட் தான் இதுலயும் இருக்கு. அதனால எப்போதும் தயவு செய்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. Okay, so Chaitanya Mahaprabhu wanted whole earth to become fortunate by chanting the Krishna Nama. சைத்தன்ய மகாபிரபு என்ன வேண்டியதுனால அவரோட ஆசை என்னன்னா, எல்லாருமே வில்லேஜ்ல கிராமத்துல யார் இருக்காளோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாரும் சொல்லணும், உச்சரிக்கணும் அப்படின்னு தான் அவருக்கு ஆசை.
We are only trying to fulfill Chaitanya Mahaprabhu's order. அவரோட ஆசையை நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் we are trying பண்ணிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். We are doing online. ஆமா. அண்ட் ஆல்சோ நம்ம என்ன பண்றோம், இதுக்கு வந்து நம்ம ஆன்லைன்லயே உட்காந்து பண்ணிருக்கோம். நேரடியா பார்த்து பண்ண முடியல, ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. So Kaliyuga, there is nothing more than the Harinama. Harinama is most important. மற்ற இதுல யுகத்துல எல்லாம் பண்ணினதை விட கலியுகத்துல பண்றதுக்கு கோயிலுக்கு போக வேண்டாம், யாகம் பண்ண வேண்டாம், காஸ்ட்லி திங்ஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். ஒன்லி திங்ஸ் சிட் அட் ஹோம், வீட்டில் உட்காந்துங்க, உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு அட்லீஸ்ட் 1 மாலை எவ்ரிடே சொல்லுங்க. தயவு செய்து சொல்லுங்க. 16 மாலை வரைக்கும் நீங்க வச்சுக்கோ டெய்லி. These are our beautiful deities. Now we have also purchased a nice piece of land for you. We are developing huge guest house here, full strength, around 40-50 rooms. You can all stay comfortably. We will be ready within 6 months. இது நம்ம இஸ்கான் மங்களூர்ல இது ஒரு பிளாட் ஆஃப் லேண்ட் வாங்கியிருக்காரு. இப்போ ஒரு பிளாட். இதுல வந்து நிறைய கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி போட போறாரு. நிறைய அமக்கலமா கோயில் வரப்போறது. இதுல நம்ம எல்லாம் போய் தங்கிக்கலாம். இது இன்னும் 6 மாசத்துல முடிய போறது. You can see this is east, so we are developing a temple facing east, big guest house here, and ashram, all the facilities for you. So next time when you come to Mangalore, a beautiful Radha Krishna temple will be there. இந்த பக்கம் வந்து கோயில் கட்ட பண்றாங்க. ஈஸ்ட் கிழக்க பார்த்துட்டு பக்கத்துல கெஸ்ட் ஹவுஸ் போடுறாரு தங்கறதுக்கு நம்ம எல்லாம் போனாக்க. அப்புறம் இந்த பக்கம் ஆசிரமம் இருக்கு. அவள்லாம் சன்னியாசிகள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் நிறைய அங்கே அதையும் கட்டி போடுறா. நம்ம நெக்ஸ்ட் டைம் போகும்போது மங்களூர்ல நல்ல இந்த கோயில் இஸ்கான் கோயில் மங்களூர் கோயில் நல்லா இருக்கும். See how it will benefit you, because when you come you can stay. Now 18-day course you can do in 6-day residential and a temple atmosphere. So nice. அங்கே போய் தங்கிட்டு அங்கேயே 18 days உட்காந்து நம்ம படிச்சுக்க முடியும். அந்த மாதிரி அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி ஆகிடும். அங்கே போனாக்க இப்போ ஆன்லைனில் படிச்சு எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஆன்லைன் படிச்சு நேராக போனால் நேரடியாக அங்கேயும் படிச்சுக்கலாம். அதில் போய் ஸ்டே பண்ணிட்டு. So Bhagavad Gita itself, we have created 4 courses, level 1, level 2, level 3, level 4. Same way, we are going to create more courses for other books. You can see this is Bhagavatam, 18 volumes, a course for Bhagavatam. So many courses here. So anytime you get a break, say 15 days, come join one course and stay in a temple atmosphere, nice prasadam, nice company. You can clarify any doubts. And this will become not only for people visiting from outside, all the local people also can take advantage. அதில் என்ன சொல்றாருன்னா, இந்த பகவத்கீதை 18 நாள் வகுப்புக்கு மட்டும் அங்கே வாங்கன்னு சொல்லலை. அதை மாத்திரம் படிச்சுக்கோங்க. அது லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 வரைக்கும் போகிறது. அதே மாதிரி பாகவதமும் சொல்லிடுறாரு. அங்கே போய் ஒரு 15 days உங்களுக்கு ஹாலிடேஸ் இருந்ததுனாக்கா அங்கே போய் அந்த இஸ்கான் டெம்பிளில் போய் அந்த கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணிக்கோங்க. ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோ. 18 days அதை படிச்சுட்டு வாங்க வந்து. ஓகே. இந்த மாதிரி தான் டெம்பிளோடைய அவுட் சைடு தெரியும். இதுக்குள்ள போனேன்னா ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துக்கு படிப்புக்கு எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு பகவானை பார்த்தோன்னு போயிட்டு இந்த கோயிலுக்கு பூமி பூஜை போட்டச்சே இவெல்லாம் போயிருந்தா. அந்த கூட இருக்கலாம் நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் நிற்கிறாருல்ல. Nice. Okay, so if somebody wants to give some help, you are welcome. The small sevas, even 500 rupees are there. Something you can do small seva, so we can quickly finish the temple in time. எல்லாரும் உங்களுக்கெல்லாம் ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும்னா இந்த இஸ்கான் மங்களூருக்கு அந்த கொடுத்துக்கிற அட்ரஸில் அந்த இதுக்கு நீங்கள் உங்களால் இது டொனேஷன் கொடுக்கலாம். 500 கொடுக்கலாம், 1000 கொடுக்கலாம், 5000 கொடுக்கலாம், 1,00,000. உங்களுக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அதை கொடுங்க தயவுசெய்து. அதுவும் எஸ்பெஷலி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறச்சே அது ஒரு பெரிய புண்ணியம் அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஓகே, அதெல்லாம் தயவுசெய்து கொடுக்கும். So for all the devotees of Gita 18, now we have covered 7 lakh people.
we have started yatras also. The last yatra we did in October, and it was very, very successful. 350 people came. 350 பேர் யாத்திரைக்கு போனோம், போன வாட்டிக்கு போகிறச்சே. அந்த போயிருக்கும்போது அங்கே யாத்திரைக்கு அந்த 350 பேர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல், ரொம்ப வெற்றி கிடைச்சது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வந்தோம். அப்போ You can see Mataji is here. I am here, see? Can you see? Here, yes. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Krishna Hare Hare, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare. Jai Jai. So nice. So we had. We can't forget Prabhuji though. This is Iskcon. He is the senior most devotee in Iskcon, Prabhupada disciple, great devotee. We all got his blessings also. இஸ்கான்ல இருக்கிற ரொம்ப சீனியர் மோஸ்ட் டிவோட்டி இவர் தான். அவர் வந்து நாங்கள் போயிருக்கச்சு அவர் கையால் நாங்கள் எல்லாருக்கும் பிளெஸிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். மாயாப்பூரில் தான் இருக்கார். அவரை போய் பார்த்து எல்லாரும் நாங்கள் எங்களுக்கு பிளெஸிங்ஸ் எல்லாம் பண்ணார். So many very nice we had. நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி ஒருத்தரும் ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. இதான் மாயாப்பூர் டெம்பிளுடைய beautiful campus. And see, we are enjoying every day, not only attending Mangalarti 4:30, daily going for darshan, kirtan everywhere. எல்லா இடத்தையும் போய் என்ஜாய் பண்ணோம். ஜெகநாத டெம்பிளையும் பார்த்தோம். எல்லாமே விதமா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போவார். ரொம்பவே நல்லா இருந்தது. This also was very nice that time. இந்த இடத்துலையும் உட்காந்து எல்லாம் கீர்த்தன் பண்ணி யாராவது ஒரு லெக்சர் எடுக்கிறதுக்கு யாராவது கூட்டின்னு வருவா. அவர் பிரமாதமாக சொல்லுவான். அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி விடுவாங்க. உட்காந்து 1 மணி நேரம் உட்காந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணினா அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆன்மீகம் இந்த மாதிரி கும்பல் குரூப்போடு இருந்தோன்னு வச்சுக்கோ, நமக்கும் நல்லா டெவலப் ஆகும். அதனால எல்லாரும் ட்ரை டு ஜாயின் இந்த பிருந்தாவன யாத்திரைக்கு எல்லாரும் வாங்கிங்க. நீங்கள் எல்லாமும் வாங்கும். இப்போ Vrindavan Yatra. Vrindavan is very beautiful. Mostly people go only to Mathura. They don't know Vrindavan. 5,000 temples are there. Full Krishna Lila is in Vrindavan. Mathura, Vandu Lila. Krishna birth only. But that also all night event away. He didn't stay one day also. Tuck event. But in Vrindavan, all the leaders of Krishna are there. ஐயா இதில் வந்து பிருந்தாவனுக்கு போயிட்டு இது மதுராவுக்கு போயிட்டு எல்லாரும் வந்துடுவா பிருந்தாவனை பார்க்காது. அதில் எத்தனை கோயில் இருக்கான்? 5000 கோயில் இருக்கான். அவரோட கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாம் நடந்ததெல்லாம் அங்கே தானா. அதனால அதுக்கு போய் மார்ச் 22ஆம் தேதியிலேருந்து 21st everybody is reaching. 21st you have to plan in such a way you leave whatever day. 21st you should reach. 22nd from morning 4 o'clock to night for 4 days. 22nd, 23rd, 24th, 25th. 26th we are leaving back. Take a 4 days only 4 days. 4 டேஸ்க்கு தான் யாத்திரை. அவர் எவ்வளோ காசு வாங்கிக்கிறாரு அந்த 4 டேஸ்க்கு யாத்திரைக்கு? 5000 ரூபா தான் கேட்குறாரு நம்மள்ட்ட. அதுக்கு காஸ்ட் தான் கேட்குறாரு. அதை மாத்திரம் கொடுத்துருக்கோம். எப்படியாவது அங்கே ரீச் பண்ணிவிடுவோம். நீங்கள் 4 நாளைக்கு எல்லாரும் வந்துட்டு போங்க. எஸ் அங்கே இருக்கிற கோயில் இருக்கிற இதெல்லாம் எடுத்து ஜெய்தீஸ் எல்லாம் மாதாஜி வீடியோ எதுவுமே வரலைங்களே. என்னம்மா? எதுவும் தெரியுதுங்களா எல்லாருக்கும்? எதுவும் வீடியோ காமிக்க கோயில் எதுவுமே தெரியலீங்களே. நீ வீடியோ ஆஃப் பண்ணிருப்பியா? பாருங்க, செக் பண்ணுங்க. எங்களுக்குலாம் வருதேம்மா. அப்படிங்களா? வரலையா? வீடியோஸ் மட்டும் தான் கேக்குது. Fast. எதுவுமே வரலைங்களா? Oh, they are not able to see the video, it seems, Prabhuji. Now they can. ஓஹோ, இப்போ தெரியுதாம்மா? நீங்க 2 பேர் மட்டும் தான் தெரியுங்க, குருஜியும் நீங்களும். மத்தபடி நீங்க ஷேர் பண்ண வீடியோ எதுவும் வரலைங்க. ஓகே, முதல்ல எல்லாம் தெரிஞ்சுதா கொஞ்சமானே? No problem, Mataji. I'll share to you. Okay, now, so we will have a company for 4 days. Just imagine the devotees doing parikrama, dancing with them, hearing Krishna Katha, having prasadam together. It's a very nice opportunity. If you can have leave during that time, or you have no exams, children's,
All are welcome. Okay? எல்லாரும் வாங்கோ, லீவ் எடுத்துட்டு 4 நாளைக்கு இந்த மாதிரி டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருந்தாக்க அதுலயே நமக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைய முடியும். எல்லாரும் தயவு செய்து வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோ. 4 நாள் தான், 4 days தான். முதல் நாளைக்கு போய் இறங்கிடணும், 4 நாள் கழிச்சு அப்புறம் 6வது நாளைக்கு நம்ம திரும்பி வந்துடலாம். Okay. So beautiful Radha Govinda deity. Please plan sometime Mangalore to visit us. Yes. எல்லாரும் நீங்க எல்லாரும் அந்த கோயிலுக்கு வந்து இஸ்கான் We have a மங்களூர் nice Mangalore also. Even now we have a nice guest house. We can stay there. இப்ப இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்லயும் தங்கிக்கலாம் நம்ம போய். Okay. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Thank you everybody. Hare Krishna. Hare Krishna. Mataji, I'll now do your classes there. I will Yes, take it. Prabhuji, Hare these Krishna. people know this one. Dikshit video on Padma. Hare Krishna, Mataji. Video on. Hare Krishna. On Hare Hare Padma. Krishna. And this is a small boy, Prabhuji. He started learning from me from kids section. So now he is chanting all the 700 slokas. Whatever you want to know, he will tell that sloka. Very nicely, Prabhuji. Very So I nice. just like that, I called him, I elevated him to come and chant in my, recite in my adults class. So today yesterday 2 days he came and recited the slokas for me. Good. And there's so many people, these people, they want to talk, some people. Yes, Prasannaji. Yeah. Hare Krishna, Prabhuji. Very nice to see you. Hare Krishna. Hare Krishna. So first of all, my sincere thanks to the entire organization who is conducting this Zoom section during the pandemic situation. So we easily acquire the knowledge from home itself. Correct. And Very we have the convenient. entire, yes. So we have an entire team starting from Mangalam Mataji, Kamala Mataji, Sulochana Mataji, Savitri. So the coordination between them are very excellent. And this is a timely framed PPT they created. And so after every class chapter, they are giving that test also. That will be helpful for the final test. So we have that. And very initiative, Prabhuji. So Thank you. and she always tell the importance of Maha Mantra. Yes, So please. every day she used to tell that the importance. Please chant. If you Yeah. chant Hare Krishna, Sure. rest is easy to understand. I am here because of that only, Prasannaji. Prabhuji, he just made me to chant. I never chanted before coming to this last June. Understood. See my eyes Hare are Krishna. tears. Thank He you. only made, from one round. Mangala Mataji, you make one round. Like that, he made it. Within a month, he made me to chant 16 rounds. I don't know how I chanted. Thank you so much. That time I call him as Guruji only. Because he is the Siksha Guru, no? He only made me. Then after some time, he told, no, Mangala Mataji, you should not call me as Guruji, you call me Prabhuji. Then very gradually I made him as a Prabhuji. Then I started calling. I actually in my mind, he is the Guruji for me. Thank you See so much. behind, Guru is behind me. You can see Acharya So Prabhupada. you know very well, Prabhuji. So Bhagavad Gita is like a ocean. We are at the sea level. So we'll start at the level 1 and we are Nice, going very to nice. start Continue, slowly. please. Yeah. Continue studying Bhagavad Gita. Sure. Okay. Prabhuji. Hare Krishna. Hare Krishna. Shyamji, Mataji, I will go now. Your class is there. 1 minute. Okay? He is 3 years, he is studying Shyamji, studying this, what is this one? Bhagavad Gita, and he wanted to learn again here how I am teaching. So, Shyamji, Namaste, Mataji. yes, Hare Krishna. video, you just switch on the video and talk. I can see him. Yes, Okay. Prabhuji. Hare Krishna. So, very nice session. Really appreciate. Appreciation is just not a small word, but though the entire universe, the entire world should reach this, and the entire people, My request is you continue. And Yes. just like Mataji, see, within 6 months, she became a teacher. Very fast. Very fast. I don't know. Only with your blessings, Prabhuji. Really, I never thought. I'm really feeling very proud now, Prabhuji. Because of Yes, you so- only, I am in this position. Very good. Hare Krishna, Shyamji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Thank you so much. Hare Krishna. Shankar, Narayana. Very nice names, everybody. Hare Krishna. I'll take Thank leave. you, Prabhuji. Okay? Thank you, Because I'm Prabhuji. disturbing Mataji's class. Not No done. problem, Prabhuji. No, they Hare are all blessed actually to see you. I told them, all of you don't miss it tomorrow. Because what they are doing, if they have any work, they are watching YouTube. Now that is also not possible, because for the past 3 days, No, it's working. No, it is not working for me. No, take care. That they will guide you. Sri Lakshmi will guide you. Take Okay, care. Hare Prabhuji. Krishna. Hare Thank you, Prabhuji. I'm just recording only. Yaar I pesaradu? want to.
Shankari Mataji, Hare சொல்லுங்க, Krishna. சீக்கிரம் பேசுங்க. Hare Krishna Prabhuji. Yes, Mataji. Thank you for joining, doing service here. Hare Krishna. Hare Krishna. You are masters in both spiritual as well as studies, Mataji. My daughter is Nivedita. She is studying right now +2. Okay, So Hare she's Krishna. going ED. I just want to know about how to handle the stress. Give some advice to my daughter. Time is there, lot of time is there. Don't waste time, that's all. Okay, don't waste time. And as your conscience become purified, yesterday you studied Sattva-guna, Rajoguna, Tamoguna. When you come to Sattva-guna, your capacity will increase. And Rajoguna, Tamoguna, capacity goes down. Okay, so anxiety comes because our capacity is less. When anxiety comes, we are trying to do more than what we can do. Anna? True? That is anxiety. So increase your capacity, no anxiety. You have to lift 100 kilo. If you are powerful, lift like that. If you can only lift 20 kilos, no tension. How will I lift? How will I lift? Increase your power, then you lift like this. Okay? So purify your heart by chanting Nama. Live a pure life. Okay? Strictly follow all the rules, regulation, and chant the Nama of the Lord. Your heart will start becoming purified. One heart, mantra acts on the heart, mana. When the mind becomes purified, your power will increase, mental power. Then easily you can achieve much more. Okay? Thank you so much. Very good. Secret is purification. Once you purify, and then your power increases. But most of the people, they want some shortcut, something useless. That's all waste. Okay? All this personality improvement things are all rubbish. You go systematically at core of the heart, purify the heart. Take a bulb. If you put paint around, the power is reduced. Remove the paint, full power comes. So as we chant the Nama of the Lord, mind becomes very pure. And as the mind becomes pure, you come to Sattva-guna. And when you come to Sattva-guna, your capacity is 100 times more. And then you come to Krishna consciousness, 1,000,000 times more. Okay? So keep chanting. Our goal of life is only one. Purify, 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 purify. Okay? Okay, Prabhuji. Thank you, Prabhuji. Mangala you, Mataji is there. She will give you guidance. Hare Krishna. Hare Thank you Krishna. so much, Prabhuji. Hare Hare Krishna, Krishna. Prabhuji. We have class in English also, 8 o'clock every day morning, Bhagavatam. She can join that. She'll learn so much. Okay. Hare Definitely. Krishna. Definitely. Thank you. Thank you so much. எல்லாரும் சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா. Hare Hare Krishna. Krishna. Hare Hare Krishna. Krishna, Hare Hare Krishna. Krishna. எங்க போச்சு? ஸோ காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்கான அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இது படிச்சுட்டோம் நம்ம இல்லையா? அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய இன்பம் அடையப் போகிறேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும், அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார் அப்படின்னு நினைச்சுக்கிறான். நானே எல்லாவற்றிலும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன், செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை, நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன்னு இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதிரி இந்த 13லேருந்து 15 வரைக்கும் அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லுது, கம்ப்ளீட்டா அசுரத்தன்மையுடையவர்களை பத்தி டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கு. ஓகே, அசுரர்களின் காமம் சென்று நிரந்தரமாக விஷயங்களை இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்றி மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தின் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி விடுகின்றார்கள். செல்வத்தாலும் பெரிய கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்கள். பேருக்காக கர்வம் இது பண்ணுவார்.
எது யாகங்கள்லாம் எதுக்கா பண்றவள்லாம் பேரு யாகம் பண்ண, ஐயோ அவளா அவள் வீட்டில் பிரமாதமா யாகம் பண்ணா அப்படின்னு சொல்றோம். அதுக்காக தான் அவள்லாம் பண்றா. யாரு? அசுரர்கள். அவள்லாம் அசுரர்களோட கேட்டகரி கம்ப்ளீட்டா. அசுரர்கள் காமம் என்றால் திருப்தி அடைவதில்லை. காமம் அவர்களோட காமம் என்றும் திருப்தி அடைவதில்லை. நிரந்தரமற்ற விஷயங்களில் இருப்பதால் அவர்கள் எப்போதும் ஏக்கம் நிறைந்தவர்களாக உள்ளார்கள். அசுர மக்கள் மது, மங்கை, சூது, மாமிச உணவு ஆகியவற்றால் மட்டுமே கவரப்படுகிறார்கள். அதுவும் அதே பாயிண்ட் தான் திருப்பி வருது. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதனால அவள்லாம் என்ன பண்றா, அவ உடம்புல ஒத்தொத்தரோட இதயத்திலேயும் ஆத்மாவும் பரமாத்மாவாகிய கிருஷ்ணரும் இருக்கார் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாத அவள்கிட்ட அந்த பகவானிட்டுக்கு பொறாமை கொண்டுண்டு அதனால அந்த மதத்தையே நிந்திக்கிறார்கள். ஏளனம் செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா அவள்லாம். ஓகே. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களே ஜட வாழ்வு என்னும் கடலின் பல்வேறு அசுர இனங்களுக்கும் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். அதனால கடைநிலை மனிதர்களே அவளெல்லாம் ஜட வாழ்வு என்னும் கடலில் அசுர இனங்களோடு நான் அவளை நிரந்தரமா இங்கேயே இருக்கட்டும். அசுரங்கள்லாம் மறுபடியும் பிறவி எடுத்துன்னு இது மாதிரியே இருந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு என்னை பார்த்தா அவளுக்கெல்லாம் பொறாமையா இருக்கு. ஏன் பொறாமையா இருக்கு? இவன் ஹீஸ் ஏ பர்சன், அவன் மனுஷனா தானே இருக்கா. அவன் மனுஷனா இருந்துட்டு அவரை கடவுள் எல்லாரும் கொண்டாடுற இல்லைன்னு ஏளனம் பண்றான். அவர் கடவுளுங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் 11வது சாப்டர்ல அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம் கேட்டு நமக்கெல்லாம் தெரியப்படுத்தின கடவுளுங்கிறத நமக்காக இல்லை, நம்ம எல்லாம் நம்பின்னு இருக்கோம். நம்பாதவர்களுக்கு இருக்கலாம் கடவுள் இல்லை, அவர் ஹீஸ் ஏ ஹியூமன் மனுஷன் தான் பர்சன்கிறவளுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் அதை விஸ்வரூபத்தை காமிச்சோம். ஸோ அவள்னா அப்படியே இருக்கட்டும். எஸ்மா 16.20 படிமா. எஸ் மாதாஜி. ஆசுரீம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம பிராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யத மாம் கதீம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அதனால அசுரத்தனமான இருக்கலாம் திரும்பி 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 இந்த உலகத்துல பிறந்துன்னு தான் இருக்கணும். மீண்டும் அவளை பகவானை எப்போ அடைய முடியாது. அதனால வெறும் மனுஷனா மாத்திரம் இருக்க முடியாது. உயர்ந்த பிறவிதான் மனுஷ பிறவி. இதுக்கப்புறமா நம்ம புழுவாகவும் பிறக்கலாம், பூச்சியாகவும் பிறக்கலாம், என்னவா மிருகங்களா பிறக்கலாம், என்னமா பிறக்கிறோன்னு தெரியாது. நம்ம பண்ற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். ஆனா அசுரர்கள் அவளுக்கு மறுபிரிவு கண்டிப்பா உண்டு. அசுரத்தன்மையுடைய நபர்கள் சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொள்வதில்லை. தற்போதைய வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்காக என்பதை அவர்கள் அறிவதில்லை. இப்ப நம்ம வாழ்றோம். இப்ப பகவத்கீதை படிச்சுட்டு சாண்டிங் பண்ணுன்னு நான் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த சாண்டிங் பண்ணுன்னு சொன்னதனோட இது என்னன்னா, நமக்கு மறுபிறவிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு தான். நம்ம எத்தனை பாவங்கள் இத்தனை நாளா பண்ணியிருந்தாலும் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இதோட அழிஞ்சு போயிட்டு நம்ம இனிமே புது வாழ்வு தான் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. இது எப்போ சாண்டிங் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ பழசெல்லாம் பியூரிஃபை ஆயிடுது. நீங்க பண்ண பாவங்கள்லாம் பியூரிஃபை ஆயிடுது. நோ இம்பியூரிட்டிஸ் வித் யூ. அதனால புதுசு வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்வை நல்லபடியா வாழ்ந்து சாண்டிங் பண்ணிட்டு கிருஷ்ணத்தை போறதுக்கு, கோலக பிருந்தாவன் போறதுக்கு நம்ம எடுத்துக்கணும். மறுபடியும் பிறவி எடுக்கக்கூடாது. ஓகே. இறைவன் கருணை நிறைந்தவன். ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவதில்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பல பன்றிகளை நிலைக்கு மூழ்கி விடுவார்கள் என்று வேதங்கள் கூறப்பட்டுள்ளது. வேதங்கள்லாம் என்ன சொல்றது, அவன் அசுரர்கள்லாம் முதல்ல இந்த பிறவி மனுஷ பிறவியை ஒன்னொன்னா படிப்படியா போய் நாய் மாதிரியும் பன்னி மாதிரியாவும் அந்த இதெல்லாம் பர்த்தெல்லாம் எடுக்க முடியாயிடும் அவளுக்கெல்லாம். எஸ்மா 21 படிங்க சங்கரிஜி. எஸ் மாதாஜி. திரிவிதம் நர ஹஷ்யேதம் வாரம் நாசனம் ஆத்மனக காமக ததாயோபஸ் தஸ்மாத்யேதத்ரயம் யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். என்னென்ன இருக்கக்கூடாது? காமம், கோபம், பேராசை. இதை ஞாபகம் வச்சுக்கோ. கேள்வியில எல்லாம் வரும் நிறைய. காமம், கோபம், பேராசை. அப்படின்னு என்ன? காமம்னா லஸ்ட், கோபம்னா ஆங்கர், பேராசைனா கிரீடி. காமம், கோபம், பேராசை.
ஆகியவற்றை நரகத்திற்கு கொண்டு 3 கதவுகளாகும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திரௌபதி இதுங்கிறதுக்கு காமம், திரௌபதி சேலையை உரிக்கிறது. கோபம்க்கு ஆங்கர், அவளோட பாண்டவர்களை பார்த்து கௌரவர்கள்லாம் ஆங்கர்ல தான். பேராசை கிரீடினஸ், அதே கௌரவர்கள் பேராசை, அவளுக்கு ஒரு காணி நிலம் கூட தரமாட்டேங்கிறது தான் பேராசை. காமம், கோபம், பேராசை இது 3ம் அவளுக்கு இருந்தது. அதனால தான் அவளுக்கெல்லாம் நரகத்திற்கு கொண்டு 3 கதவுகள் வழியா அவள் நரகத்தை பக்கம் போயிட்டாள். அதனால இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் அறிவுள்ள நமக்கெல்லாம் தெரியும் அவள் 3 பேரும் அந்த தப்பு பண்ணதுனால தான் கௌரவர்கள் காமம், கோபம், பேராசையினால்தான் நரகத்துக்கு போக முடியாயிடுச்சு. அந்த மாதிரி இந்த அழிவு பாதைக்கு நம்ம போகாம நம்ம இதெல்லாம் இல்லாம நம்ம இருக்கணும். அறிவுள்ள முதல் இதெல்லாம் துறக்கணும். காமம், கோபம், பேராசையை நம்ம துறக்கணும். ஓகே, எஸ்மா 22 படிங்கம்மா. ஏதைர் விமுக்தக கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபிர்நரக ஆசரத்யாத்மனஹ ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரமனது இலக்கை அடைகிறார்கள். ஸோ இந்த 3 கதவுகளையும் தப்பின மனுஷன் எப்படின்னா தன்னோட செயல்களால ஒன்னொன்னா படிப்படியா இந்த 7 இது காமிச்சிருக்கு பாருங்க. அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் முதல்ல எடுக்கணும். நமக்குன்னு ஒரு குருவை தயார் பண்ணிக்கணும். ஸ்டடி ஆஃப் தி வேதங்கள்லாம் படிக்கணும். ஆஸ்டெரிட்டி, சென்ஸ் கண்ட்ரோல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், நல்ல ஆன்மீகத்தில் அப்படியே முன்னேறிட்டு அவள் போகணும். படிப்படியா முன்னேறிட்டு போவா. யாரையும் இந்த 3 இதுலேருந்து தப்பிச்சவா. என்னென்ன 3? காமம், குரோதம், காமம், கோபம் அண்டு பேராசை. ஓகே, காமத்தை திருப்தி செய்ய முடியாத ஒருவன் கோபமும் பேராசையும் எழுது. காமத்தை திருப்தி பண்ண முடியலதான் கோபம் வருது, பேராசை வருது. காமம், கோபம், பேராசை இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இந்த நரகத்தின் 3 வாயில்களையும் துறக்காவிடில் ஆத்மாவே சீரழிவுக்கு வழிவகுக்கும். அந்த 3த்தையும் திறந்தா தான் ஆத்மா நம்ம நல்லபடியா போக முடியும். இல்லைன்னா சீரழிஞ்சுன்னு தான் இருக்கும். சீரழிஞ்சுன்னா என்ன, மறுபடியும் மறுபிறவி எடுத்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கும் அந்த ஆத்மா. அதனால காமம், கோபம், பேராசை ஆகியவற்றை கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு விடுபட்டு உள்ளானோ அந்த அளவிற்கு அவனது நிலை தூய்மை அடைகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதுல இருந்து விடுபட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி இது தூய்மை அடைகிறது. ஓகே, உயிர் வாழ்வி உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ் மா 23 படிக்கிறீங்களா? ஓகே மாதா. யா சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஷ்ய வர்த்ததே காமகாரதகா ந சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஓகே, அந்த சாஸ்திர விதிகளை புறக்கணிக்க கூடாது. அவன் இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா பக்குவமும் அடைய முடியாது, சுகத்தையும் அடைக்க முடியாது, பரமலக்கையும் அடைய முடியாது. அவள் தான் அசுரர்களா இருந்து இருக்க வேண்டியதுதான். எஸ் 24 படிங்க. ஓகே மாதா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்தும் இஹார்கசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அவன் அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஓகே, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சட்டத்திட்டங்களை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்பட வேண்டும். இவா 2 பேரும் இந்த படத்துல சந்தீபினி ஆசிரமத்தில் உட்காந்து கிருஷ்ணரும் சுதாமாவும் உட்காந்துட்டு ஆயக்கலைகள் 64 உட்காந்து கற்றுக்கிறது தான் இந்த பிக்சரில் போட்டிருக்கு. ஒன் ஷுட் therefore understand what is the duty and what is not duty by the regulatives of the scripture. அது வேதங்கள்ல என்ன சொல்லி கொடுத்துருக்கோ அதுபடி அவர் அது நமக்குன்னு ஒரு குரு அமைச்சிருக்கோம் இல்லையா, அந்த குரு இருந்து என்ன சொல்லி தர்றோம் அது பிரகாரம் நம்ம பண்ணணும். 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்ட திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்காக ஆனவையே.
பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வின் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை எளிமையாக்கினார். ஹரே கிருஷ்ணா. அதுதான் முக்கியமா. சைத்தன்ய மகாபிரபு எளிமையாக்கினார். என்ன பண்ண சொல்லிருக்காரு நம்மள? முதல்து வந்து எடுத்த உடனே என்ன சொல்லிருக்காரு? அந்த கலியுகத்துக்கு ஏற்ற முதல்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் சொல்லிருக்காரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நீங்க எத்தனைக்கு எத்தனை அது மாதிரி சொல்றீங்களோ உங்க நாக்குல வந்து கிருஷ்ணர் தாண்டவம் ஆடுறார், நம்ம கூடவே இருப்பாருங்கிறது அது நிச்சயம். உறுதி உறுதி உறுதி. ரெண்டாவது அதை ஒண்ணு பண்ணணும். ரெண்டாவது நம்ம என்ன சமையல் பண்றோமோ, ஒரு பால் எடுத்து காய்ச்சி ஒரு பால் குடிக்கிறோம், போர்ன்விட்டா குடிக்கிறோம். ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, டீ குடிக்கக்கூடாது, காஃபி குடிக்கக்கூடாது, அதெல்லாம் மெதுவாக நிறுத்திடணும் நம்ம. அதனால பாலை குடிக்கிறோம், இல்லைன்னா ஒரு போர்ன்விட்டா குடிக்கிறோம், ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னா பழங்கள் சாப்பிட்றோம். எதார்த்தம் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். நம்ம போய் எடுத்துன்னு போய் பகவானுக்கு ஏத்தாப்புல வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணி அது 3 வாட்டி சுற்றிட்டு அப்படி பண்ணதுக்கு நமக்கு டைம் இல்லைன்னாக்க ஒரே வார்த்தை நம்ம கையில் கிளாஸ் மில்க் வச்சு நம்ம அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு குடிங்கோ. அது தேவாமிர்தமா இருக்கும். பகவான் அதை ஏற்றிட்டு அதை நம்ம பிரசாதமா கொடுப்பார். கிருஷ்ணார்ப்பணம் சொன்ன வார்த்தைக்கே நமக்கு அந்த மாதிரி கொடுக்கும். ஸோ பிரசாதம் ரெண்டாவது. மூணாவது விக்கிரகங்களுக்கு இது பண்ணணும். பக்குவமான விக்கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, விக்கிரகங்களுக்கு பூவால் அர்ச்சனை பண்ணணும், இல்லைன்னா பழங்களை வச்சு நைவேத்தியம் பண்ணணும், இல்லைன்னா ஒரு டம்ளர் தோயம்னு சொல்லி கொடுத்தேன். பழம் பத்திரம் புஷ்பம் தோயம். அந்த மாதிரி அந்த தோயம் ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சு அதை பகவானுக்கு அதை கொடுத்துட்டு அந்த வாட்டரை குடிச்சு பாருங்க. அந்த வாட்டருக்கு கூட டேஸ்ட் வந்துடும் தெரியுமா. நிறைய பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. எத்தனை குழந்தைகள் என்கிட்ட வந்து சொல்லுது, மாதாஜி நிஜமாவே வாட்டருக்கு டேஸ்ட் வந்துட்டு. அது சும்மா குழந்தைகள் எல்லாரும் அப்படி சொல்லிட்டா நிஜமாவே அந்த மாதிரி நிஜமா வரும். எனக்கு நான் 2-3 வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன் அந்த இதை. அது எப்போ நம்ம அது மாதிரி சின்சியராக வச்சு பண்ணுறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக அது வரும். அதனால அதெல்லாம் வந்து அந்த வழிமுறைகளை அதுதான் சைத்தன்ய மகாபிரபு எளிமையாக்கி கொடுத்துருக்காரு நமக்கு. ஓகே. ஸோ நரகத்திற்கான 3 கதவுகள், அதுக்கு ஒரு படம் போட்டிருக்கேன். இந்த படத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் நிற்கிறா. இதுதான் லஸ்ட், காமம். ஓகே. இது ஆங்கர், கோபம். இதுக்கு மூணாவது வந்து பேராசை. எல்லாம் எனக்கு இது வேணும், அதை வேணும், எல்லாம் பணம் கொஞ்சம் இருந்ததுன்னா போறாது, இன்னும் அது வேணும், அவன்கிட்ட இருக்கிறது வேணும், இவன்கிட்ட இருக்கிறது வேணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இதுவும் அதே தான். காமம், குரோதம், காமம், பேராசை அண்டு கோபம். கோபத்தினால எல்லாத்தையுமே அழிஞ்சு போயிடும், இருக்கிறதும் போயிடும் நமக்கு. ஸோ இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன படிச்சிருக்கோம்? இந்த தெய்வீக அசுர குணங்களை பற்றி படிச்சிருக்கோம் 1 to 6. அப்புறம் அசுர இயல்புகள் 7 to 20ல் செயல்பாடு மனநிலை குணங்கள் இருக்கு. அப்புறம் 3வது பாயிண்ட் தேர்வு செய்யணும். எதை தேர்வு செய்யணும்? அனைவரும் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. நரகத்துக்கான 3 கதவுகள் முக்கியமானது காமம், கோபம், பேராசை. அது 3 தான். அதை படித்தோம். ஸோ இந்த சாப்டர் இதோட 16th சாப்டர் முடியுது. ஸோ இதில் வந்து என்ன நமக்கு மொத்தமாக வாழ்க்கைக்கான பாடம் என்ன கிடைச்சது நமக்குனாக்க, மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தெரிஞ்சது, எலுமிச்சை பழத்தை பிழிந்தால் அது எலுமிச்சை ஜூஸ் தெரிஞ்சது. பிறரால் தொந்தரவு செய்யும் பொழுது நாம் தருவது என்ன? மற்றவாள்லாம் நமக்கு தொந்தரவு செய்கிறா, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உடனே சாண்டிங் பண்ணிட்டு அவள் தொந்தரவு வந்து தொந்தரவு பண்ணுறதே நமக்கு தெரியாத நம்மளை பார்த்துட்டு நம்ம சாண்டிங் பண்ணிட்டு நம்மளை மாற்றிடணும். ஓகே. எது ஜூஸ் எப்படி அது நம்ம எடுத்து நல்லா இருக்குன்னு சாப்பிட்றோமோ அது மாதிரி நம்ம பண்ணுற காரியங்களால நல்லதாக ஆகிக்கணும். இதுதான் இன்னைக்கு கருத்துன்ற நம்ம வாழ்க்கை பாடம். ஓகே. ஹரே கிருஷ்ணா.